Hi guys, இன்னைக்கு எப்படி நம்ம ஃபெஸ்டிவல் ஸ்நாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக் இது. ஒரே பேஸ் வச்சு எப்படி ஒரு ஸ்வீட்டு அதுக்கப்புறம் காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மாவு பிசையும் போது தண்ணி வேணும்னா நீங்கள் அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணால் மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நெய் இல்லாட்டி நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 1 கப் மைதா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். மாவை இப்போ நான் 2 ஹாஃப்ஸாக டிவைட் பண்ணியிருக்கேன். ஒன்று ஸ்வீட்டுக்கு ஒன்று காரத்துக்கு. இப்போ காரத்துக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ், சீரகம் அப்புறம் ஓமம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதான் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க மாவை. ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் தடவி 2த்தையும் 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுடுங்க. மாவு 15 மினிட்ஸ் ஊறத்துக்கு நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 கப் சுகர், 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம ஜீரா இப்போ ரெடி. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவை நல்லா மெலிசாக திரட்டி அதை எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது மாவை 2 ஃபோல்ட்ஸாக மடிச்சிக்கலாம். மடிச்சிட்டு அது நடுவில் இருந்து மேலே கை வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அதை ஒரு ஹோல்டு 2 சைடில் ஹோல்டு பண்ணிக்கலாம். இப்போ அதே ஷேப்பில் எல்லாத்தையும் நம்ம பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஆயில் ஹீட் ஆனதும் ஒன்றையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். லைட் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நீங்கள் அது ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆயிலேருந்து எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க ஜீராவில் 2 சைட் 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துடலாம். நம்ம ஸ்வீட் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம காரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரமும் நம்ம ஸ்வீட் செஞ்ச மாதிரி தான், அதே ஸ்டெப்பு தான். 2 ஃபோல்டு பண்ணிவிட்டு அது நடுவில் இருந்து மேலே இழுத்து ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி 2 சைடில் நம்ம அமுக்கிக்கலாம். இப்போது அதே மாதிரி நம்ம எண்ணெய் சூடானதும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் அண்ட் காரம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.